அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சைஃப்ஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் பேர்ட்ஸ் நெஸ்ட் அதாவது பறவைக்கூடு கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பன்னீர் கட்லெட் தாங்க நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நாம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை நாம் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 200 கிராம் பன்னீர் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணினா போதும். அப்போ தான் பன்னீர் உடையாமல் நம்மளுக்கு இருக்கும். நம்ம சாப்பிட்றப்பவும் கடிப்படும் போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்பலாம் நம்ம வதக்க வேண்டாங்க. ஒரு 1 மினிட் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கேரட் துருவினது, நம்மளுக்கு இஷ்டப்பட்ட எந்த காய்கறி வேணாலும் நாம் இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட், இது ரெண்டும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா, இதை 3 சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வேக வச்சு நல்லா மசிச்ச 2 உருளைக்கிழங்க நாம் இதில் சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பை நாம் சேர்த்துக்கலாம். இதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கட்லெட் மிக்ஸ்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நாம் இதை வந்து குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி பாலாக எடுத்து மெல்ல ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். ஒரு ரவுண்ட் ஷேப் கொண்டு வர நல்லா மெதுவாக ப்ரெஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி உடஞ்சிரும். அப்புறம் நெடுவில் குழி பண்ணுறோம், அப்போ தான் இது நம்மளுக்கு ஒரு பறவைக்கூடோட ஷேப் கிடைக்கும். இதுக்கப்புறம் மைதா அப்புறம் தண்ணி கலந்த ஒரு பேட்டர் வச்சுருக்கோம். ரொம்ப திக்காக அந்த பேட்டர் இருக்கக்கூடாது, தின்னாக இருந்தால் போதும். அது வந்து எதுக்குன்னா நம்ம கோட்டிங் வந்து ஒட்டுறதுக்காக. பாருங்கள், நெக்ஸ்ட்டு சேமியாவால் இதை நம்ம கோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே நாம் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல சூடான எண்ணெயில் இதை நாம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்ல கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை ஆனதையுமே இதை நாம் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக நமக்கு இது வந்திருக்குன்னு. இது நம்ம நார்மலாக பிரெட் க்ரம்ஸில் பண்ணுறதை விட சேமியாவில் பண்ணுறனால ரொம்ப நேரம் இது வந்து நல்ல கிறிஸ்பியாகவே இருக்கும். கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி எல்லாமே நாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பறவைக்கூடு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. நெஸ்ட் மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம புதினாவும் வேக வச்ச உருளைக்கிழங்க குட்டி பால்ஸாக நம்ம முட்டை மாதிரி வச்சுருக்கோம். அப்படியே சாப்பிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.